மெல்லிசையால் மக்களின் மனங்களை மெழுகென உருக வைத்தார் மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதன். இன்னிசையால் இதயங்களில் இடம் பிடித்து உச்சத்தில் உயர்ந்து பறந்து கொண்டிருந்தார் இசைஞானி இளையராஜா. மோதலில் தொடங்கிய விஷயங்கள் யாவும் காதலில் முடியும் என்பது போல இந்த கானக் காதலனின் திரைக்காவியமும் ஒரு மோதலிலேயே உதயமானது. மணிரத்னம் இளையராஜா கூட்டணி பட்டி தொட்டி எங்கும் ரசிகர்களை வாரி குவித்து வைத்திருந்த சமயத்தில் அவர்கள் இருவருக்கும் நடுவே ஏற்பட்ட சிறு பிணக்கால் பிரிந்து போனது இந்த பிரம்மாண்ட கூட்டணி. அம்மோதலில் உதயமானதுதான் மணிரத்னம் ஏ.ஆர். ரஹ்மான் கூட்டணி. மணிரத்னம் இயக்கத்தில் உருவான ரோஜா படத்தின் மூலம் அறிமுகம் செய்யப்பட்டார் ஏ.ஆர். ரஹ்மான். புத்தம் புது இசையால் பூத்து குலுங்கிய ரோஜா படத்தின் இசை ரசிகர்களுக்கு புது உணர்வை கொடுத்து புல்லரிக்க செய்தது. முதல் படத்திலேயே சிறந்த இசையமைப்பாளராக தேசிய விருது வாங்கிய ஏ.ஆர். ரஹ்மான் இசை உலகில் இன்றியமையாத இளைஞராக வலம் வரத் தொடங்கினார். அன்றைய இளம் இயக்குநர்களான ஷங்கர், கதிர் யாவரும் ஏ.ஆர். ரஹ்மானை நோக்கி வரத் தொடங்கினர். இளைஞர்களின் மனம் கவர்ந்த இசையமைப்பாளராய் வளரத் தொடங்கினார் ஏ.ஆர். ரஹ்மான். முன்னணி இயக்குநர்களான கே. பாலச்சந்தர், பாரதி ராஜா கூட ஏ.ஆர். ரஹ்மானின் இசையை எதிர்பார்த்தனர். தமிழ் சினிமாவை தாண்டி மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி என அனைத்து துறைகளிலும் தாரக மந்திரமான ஏ.ஆர். ரஹ்மான் ஆஸ்கர் கனவுடன் ஏங்கி கிடைத்த இந்திய சினிமா ரசிகர்களுக்கு 2 ஆஸ்கர்களை வாங்கி கௌரவத்தை வழங்கினார். கண்டனத்துடன் காதல், காணாமலே காதல், முறிவடைந்த காதல், முடிவில்லா காதல் என காதலிலே பல வகையை நமக்களித்த ரஹ்மான் இரும்புக்கும் இதயத்தை முளைக்க வைத்து இயந்திரத்துக்கும் காதல் பாடல் மீட்டியவர் என்றால் அது மிகையாகாது. இன்றைய தேதிகளிலும் முன்னணி இசையமைப்பாளர்கள் பலர் இருந்து வரும் நிலையில் பிரம்மாண்ட படமென்றாலே இயக்குநர்களின் கவனம் இசை புயலை நோக்கியே திரும்புகிறது. எந்திரன் தொடங்கி வேற்றுகிரக அயலான் வரை அனைவருக்குமான இசை பெருக்கெடுத்து ஓடும் அருவியாக திகழ்கிறார் ஏ.ஆர். ரஹ்மான். பல இளம் இசையமைப்பாளர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து 32 ஆண்டுகளாக தமிழ்நாடு தொடங்கி அயல்நாடு வரை இசையாட்சி செய்து வரும் இசை புயல் இன்று 57வது அகவையில் அடியெடுத்து வைக்கிறார். தலைமுறை தலைமுறையாக கொண்டாடப்படும் இந்த தன்னிகரில்லா கலைஞனுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.